வணக்கம். நுரையீரல் என்பது நமது மூச்சுக்காற்றை உள்ளிழுத்து வெளிவிடும் முக்கிய உறுப்பாகும். அதாவது உடல் இயக்கத்திற்கு ஆற்றல் தரும் ஆக்சிஜனை உள் எடுத்துக்கொள்வதற்கும் கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுவதற்கும் பயன்படும் உறுப்பாகும். இந்த நுரையீரல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நம் உடல் இயக்கமும் சிறப்பாக இருக்கும். எனவே நுரையீரல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் இன்று நிறைய பேருக்கு உள்ள ஒரு பொதுவான பிரச்சனை நெஞ்சு சளி. அதாவது தகுந்த சிகிச்சை எடுத்துக்கொள்ளாமல் நுரையீரலில் சளி அதிகம் தேங்கிவிடுகிறது. இப்படி நீண்ட நாட்கள் சளி வெளியேறாமல் நுரையீரலில் தங்கியிருந்தால் இருமல் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இதனால் உடலின் நோய் எதிர்ப்பு திறனும் குறைந்துவிடும். அது மட்டுமல்ல, உடலில் சளி அதிகம் தேங்கும் பொழுது அது பாக்டீரியா, கிருமிகள், வைரஸ்கள் போன்றவற்றை உடலிலேயே தங்க வைத்து உடலின் ஆரோக்கியத்தை மோசமாக்கிவிடும். இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபட நுரையீரலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது அவசியம். எனவே நுரையீரலில் தங்கியிருக்கக்கூடிய நாள்பட்ட சளியை கரைத்து வெளியேற்றி நுரையீரலை ஆரோக்கியமாக வைக்க மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் எளிய வீட்டு வைத்தியங்கள் பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். இவற்றை செய்து வந்தாலே சளி முற்றிலும் நீங்கி நுரையீரல் ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுக்கு சளி பிரச்சனை இருந்தால் நீங்களும் இதை முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் கிடைப்பதை கண்கூடாக காண முடியும். எனவே இந்த பதிவை தவிர்க்காமல் இறுதி வரை பாருங்கள். தொடர்ந்து பல பயனுள்ள தகவல்களை பெறுவதற்கு நலம் பெற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் சிம்பலையும் அழுத்த மறக்காதீங்க. முதலில் சித்தரத்தை கொண்டு நெஞ்சு சளியை போக்குவது எப்படி என்று பார்ப்போம். ஒரு டம்ளர் மிதமான சூட்டில் இருக்கும் வெந்நீரில் சித்தரத்தை பொடி 1 டீஸ்பூன் அளவு கலந்து வெதுவெதுப்பான சூட்டில் குடித்து வந்தால் நெஞ்சு சளி கரைந்து மலத்தின் வழியாக வெளியேறிவிடும். மேலும் நுரையீரல் நுண்குழாய்களை விரிவடை செய்து மூச்சு எளிதாக வெளியேறவும் சித்தரத்தை உதவுகிறது. அதே போன்று நீண்ட நாட்களாக கோழை கட்டி இருந்தால் இந்த சித்தரத்தை சுக்குத்தூள் 2ஐயும் சம அளவு எடுத்து தேனில் குழைத்து சாப்பிட்டாலும் பலன் தெரியும். அதிலும் இருமல் தொடர்ந்து இருந்தால், குறிப்பாக இரவு நேரத்தில் தொடர் இருமலால் அவதிப்படுபவர்கள் என்ன மாத்திரை சாப்பிட்டாலும் பலன் தராது. இவர்கள் தூங்கும் முன்பு ஒரு துண்டு சித்தரத்தையை வாயில் அடக்கி வைத்துக்கொள்ள வேண்டும். இதனால் சித்தரத்தை உமிழ் நீருடன் கலந்து சாறு தொண்டையில் இறங்க ஆரம்பிக்கும். மறுநாள் காலை இதை வெளியே துப்பிவிட வேண்டும். பகல் நேரத்திலும் இதை வாயில் வைத்து அடக்கி வைத்துக்கொள்ள வேண்டும். இப்படி செய்தால் தொடர் இருமல் விரைவில் கட்டுக்குள் வரும். மேலும் இருமலால் தொண்டையில் கட்டும் கோழையும் குறையும். அடுத்து நாள்பட்ட சளி மற்றும் இருமலிலிருந்து விடுபட இஞ்சியை தேன் மற்றும் எலுமிச்சையுடன் சேர்த்து பயன்படுத்தினாலும் நெஞ்சு சளி மற்றும் இருமலை போக்க முடியும். இதற்கு 1 டம்ளர் அளவு தண்ணீரை ஒரு பாத்திரத்தில் வைத்து அதில் 1 டீஸ்பூன் இஞ்சி சாறு மற்றும் 2 டீஸ்பூன் எலுமிச்சை சாற்றையும் சேர்க்க வேண்டும். இந்த கலவையை அடுப்பில் வைத்து கொதிக்க வைத்து இறக்கி மிதமான சூட்டில் 2 டீஸ்பூன் தேன் சேர்த்து குடிக்க வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து குடித்து வரும்பொழுது நீண்ட நாள் சளி மற்றும் இருமல் நீங்கும். இதில் இஞ்சி, எலுமிச்சை, தேன் இந்த 3மே நோய் தொற்றுகளை எதிர்த்து போராட உதவும். மூன்றாவது மஞ்சள் மிளகு பூண்டு பால். இதில் மஞ்சளில் உள்ள மருத்துவ பண்புகள் பாக்டீரியாக்களை அழிக்கும் வல்லமை கொண்டவை. மேலும் மஞ்சள் நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கக்கூடியது. இது உடலில் உட்புகும் நோய் கிருமிகளை அழித்தொழிக்கும் ஆற்றல் பெற்றது. அதே போன்று மிளகுக்கும் அதீத மருத்துவ சக்தி உள்ளது. சளியை விரட்டும் சக்தி மிளகுக்கு உள்ளது. மிளகின் காரமும் மஞ்சளின் நோய் எதிர்ப்பு சக்தியும் ஒன்றாக உடலில் சேரும் பொழுது இருமல், சளி ஆகியவை போய்விடும். அதே போன்று இதில் பூண்டையும் சேர்த்து கொண்டால் இதன் பலன் இரட்டிப்பாகும். இந்த பால் தயாரிக்க 1 கப் பாலிற்கு 5 பூண்டு பல்லை நசுக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் மற்றும் 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் மற்றும் தேவையான பனங்கல்கண்டு இவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலில் பாலுடன் மஞ்சள் தூள், மிளகுத்தூள் சேர்த்து கொதிக்க விட வேண்டும். கொதித்து வந்ததும் பூண்டை பாலில் சேர்த்து வேக விட வேண்டும். ஓரளவு வெந்ததும் பனங்கல்கண்டை சேர்த்து அது கரைந்ததும் இறக்கிவிடலாம். இப்பொழுது சத்தான பூண்டு மஞ்சள் பால் ரெடி. இதை விடாமல் அடிக்கடி இருமிக் கொண்டிருப்பவர்களும் நெஞ்சில் சளி உறைந்திருப்பவர்களும் குறைந்தது 1 வாரத்திற்கு இந்த பாலை தொடர்ந்து சாப்பிட்டு வர வேண்டும். இந்த மசாலா பொருட்கள் உடலை வெப்பப்படுத்தும் என்பதால் நுரையீரலில் சளி தேக்கம் மற்றும் சைனஸ் பிரச்சனைக்கு விரைவான நிவாரணம் வழங்குகிறது. அது மட்டுமன்றி சுவாச அமைப்பு தொடர்பான ஆஸ்துமா மற்றும் மூச்சுக்குழாய் அலர்ச்சி, தொண்டைப்புண் இவற்றிற்கும் நல்ல தீர்வை தரக்கூடியது. அதே போன்று சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேண்டுமானாலும் இதை சாப்பிடலாம். இந்த பாலை இரவு தூங்கும் முன்பு குடிக்க வேண்டும். இதன் மூலம் நல்ல தூக்கத்தையும் பெற முடியும். இந்த பாலை தொடர்ந்து உட்கொண்டு வந்தால் நாள்பட்ட சளி தொந்தரவும் சரியாகிவிடும். அடுத்து ஒரு கஷாயம். இதற்கு 1 டம்ளர் பாலுக்கு சிறு துண்டு சுக்கு,
1/4 டீஸ்பூன் சோம்பு சீரகம் சேர்த்து 1 சிட்டிகை மிளகு பொடி சேர்த்து கொதிக்க வைத்து இறக்கி மிதமான சூட்டில் தேன் கலந்து குடிக்க வேண்டும். அதிக காரம் நிறைந்த இந்த கஷாயம் நுரையீரலை சுத்தப்படுத்த உதவும். சிறியவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அளவு குறைத்து கொடுக்க வேண்டும். பொதுவாக சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு இது மருத்துவ குணம் கொண்டது. இஞ்சியை காய வைத்தால் கிடைக்கும் இந்த சுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி இடித்து பொடியாக வைத்துக் கொள்ளலாம் அல்லது சுக்கு பொடியாகவும் கிடைக்கும். 5. திரிகடுகம் தேநீர். சுக்கு, மிளகு, திப்பிலி இவை 3ஐயும் திரிகடுகம் என்று அழைக்கப்படும். இது சூரணமாக நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிறது. ஒரு பாத்திரத்தில் 3 டம்ளர் தண்ணீர் ஊற்றி அதில் 2 டீஸ்பூன் இந்த பொடியை கலந்து நன்கு கொதிக்க வைக்க வேண்டும். இதை நன்றாக 1 டம்ளர் வரும் வரை சுண்ட காய்ச்ச வேண்டும். பின்னர் அடுப்பிலிருந்து இறக்கி குடிக்கக்கூடிய மிதமான சூட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க வேண்டும். பொதுவாக சித்த வைத்தியத்தில் சுண்ட காய்ச்சி பருகுவது என்பது மிக சக்தி வாய்ந்த ஒரு நோய் தீர்க்கும் முறையாகும். எனவே இதை ஒரு நாளில் 2 முறை பருகினாலே ஜலதோஷம் நீங்கி உடல்நிலை சரியாகிவிடும். பொதுவாக இந்த வகை பானங்களை பருகும் பொழுது நுரையீரலில் உள்ள சளி மட்டுமின்றி இதர நச்சுப் பொருட்களும் வெளியேறிவிடும். 6. ஆவி பிடித்தல். ஆவி பிடித்தல் என்பது ஒரு அற்புதமான சளியை வெளியேற்றும் ஒரு சிறந்த முறை. இதற்கு ஒரு அகன்ற பாத்திரத்தில் தண்ணீரை நன்றாக கொதிக்க வைத்து இறக்கி போர்வையால் மூடிக்கொண்டு நல்ல சூடான ஆவி வரும் வரை தண்ணீரை சுவாசிக்க வேண்டும். இந்த ஆவி நாசி வழியாக உள்ளே மெதுவாக சென்று நுரையீரலில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழித்துவிடும். மேலும் சளியும் இலகி வெளியேறிவிடும். இந்த தண்ணீரை கொதிக்க வைக்கும் பொழுது துளசி, கற்பூரவள்ளி இலைகளை சேர்த்து கொதிக்க வைத்து பயன்படுத்தினால் இன்னும் நல்லது. 7. பிராணாயாமம். பிராணாயாமம் என்பது சிறந்த மூச்சு பயிற்சியாகும். இந்த பயிற்சி செய்யும் பொழுது நுரையீரல் சிறப்பான முறையில் செயல்படும். மேலும் சுவாச கோளாறுகள் அல்லது ஆஸ்துமா உள்ளவர்களுக்கு இது பெரிதும் உதவியாக இருக்கும். முக்கியமாக நன்கு மூச்சை இழுத்து வெளிவிடும் பொழுது நுரையீரலில் உள்ள சளி கரைந்து வெளியேறிவிடும். பொதுவாக மழைக்காலங்களில் எப்பொழுதும் வெந்நீரையே குடிக்க வேண்டும். இதனால் நெஞ்சு பகுதியில் சளி தேங்குவதை தடுத்து நிறுத்தும். மேலும் சுவாச பாதையில் உள்ள சளியையும் எளிதில் வெளியேற்றிவிடும். எனவே நீண்ட நாள் சளி உள்ளவர்கள், நெஞ்சு சளி உள்ளவர்கள், தொடர்ந்த இருமல் உள்ளவர்கள் இங்கே சொன்ன வீட்டு வைத்தியங்களை செய்து பாருங்கள். 100% நல்ல பலன் கிடைப்பதை கண்கூடாக காண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள பல தகவல்கள் உங்களை வந்தடைய நலம் பெற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.